அந்த காட்டில் ரொம்பவே அழகான வெட்டுக்கிளி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த வெட்டுக்கிளிக்கு ரொம்பவே சின்ன குருவி தோழியாக இருந்தது. குட்டி குருவியே, உனக்காக நான் எவ்வளவு நேரம் இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறது. நீ நாளுக்கு நாள் நீண்ட நேரம் கழித்து என்னை பார்க்க வர. ஏன் நீ ரொம்ப சோகமாக பேசுகிற வெட்டுக்கிளி? இங்கே தான் நிறைய பறவைங்க இருக்குது, புழுக்கள் இருக்குது. நீ மற்ற எல்லா உயிரினத்தை கூடயும் நண்பராக ஆகிக்கோ. உனக்கு அப்போ தான் நேரமும் கடந்து செல்லும். என்ன தான் நான் நெருங்கிய தோழியாக இருந்தாலும் உனக்கு கஷ்டம்னு வர உதவி பண்ண ஒரு நண்பர்களாச்சும் இருக்கணும்ல. குட்டிக்குருவி, எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் நண்பர்களாக வேணாம். அவங்க கிட்டலாம் எனக்கு பேசுகிறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. சரி சரி, தினமும் உங்ககிட்ட இந்த விஷயத்த பேசி பேசி எனக்கும் அழுத்து போயிடுச்சு. சரி, இப்பயாச்சும் நீ சொல்லு, எதுக்கு நீ இவ்வளோ நேரம் ரொம்ப லேட்டாக வந்தன்னு அப்படின்னு வெட்டுக்கிளி கேட்ட உடனே அந்த குட்டி குருவி வெட்டுக்கிளிக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சது. நானோ சின்ன குருவி உன்னை பார்க்கறதுக்காக வீட்டிலிருந்து கிளம்புனேன். அப்படியே வீட்டிலிருந்து மெதுவாக பறந்து வந்தனா அப்போது அங்கே இருக்க ஆற்றங்கரையில் என்னுடைய நெருங்கிய தோழி சிச்சுவை பார்த்தேன். அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அங்கே மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடிட்டு இருந்தது. அதன் பிறகு அங்கேருந்து மறுபடியும் புறப்பட்டேன். அப்படியே மெதுவாக பறந்து வந்தனா அப்போது அங்கே இருக்க மலைகளாண்ட என்னுடைய நெருங்கிய பள்ளி தோழி மேகியை பார்த்தேன். அவகிட்ட பள்ளியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பற்றியும் பேசிகிட்டு இருந்தேன். அப்படியே அவகிட்ட பேசி முடிச்சுட்டு உன்னை பார்க்கறதுக்காக பொறுமையாக பறந்து வந்துட்டு இருந்தேன்னா அப்போது அங்கே இருக்க நீர்வீழ்ச்சி பக்கத்தில் நம்ம லூசி புறாவை பார்த்தேன். அவளை விட உயரமான பானையை வச்சுட்டு தூக்கிட்டு போடுறது எப்படின்னு யோசிச்சு நின்றுட்டு இருந்தா. இங்கே பாட்டியா வெட்டுக்கிளியே, உனக்கு இப்போயாவது புரிஞ்சிச்சா நான் எதுக்கு இவ்வளோ நேரம் தாழ்ந்து வந்தேன்னு? நான் என்னுடைய நிறைய நண்பர்களை சந்தித்து அவங்கக்கிட்ட உரையாடிட்டு வந்தேன். ஓ அப்படியா குட்டி குருவியே, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு தோழி, அதனால தான் உனக்காக நீ என்ன நேரமாக காத்துட்டு இருந்தேன். இப்படியே வெட்டுக்கிளி பேசிக்கிட்டு பழைய ஞாபகத்துக்கு போச்சு. குட்டிக்குருவியே, நம்ம எப்படி நண்பர்கள் ஆனோன்னு ஞாபகம் இருக்கா? இப்படியே வெட்டுக்கிளி மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு பழையதை நினைக்க ஆரம்பிச்சுது. அது ஒரு அழகான வெயில் நிறைந்த காடு. அந்த காட்டில் விதவிதமான பூக்கள் பூத்திருந்தன. அந்த நேரத்தில் ஒரு பச்சை பசேல்னு வெட்டுக்கிளி மிகுந்த சந்தோஷத்தோடு துள்ளி குதித்து விளையாடிட்டு இருந்தது. அந்த வெட்டுக்கிளி தன்னுடைய இனிமையான குரலால் சத்தமாக பாட்டும் பாடிட்டு இருந்தது. துள்ளி துள்ளி போவேன், பாட்டு பாடி ஆடுவேன், இந்த மொத்த காடு எனக்கே தான் சொந்தம். அப்போது அந்த வழியாக ஒரு சின்ன சிறிய பறவை பறந்து வந்தது. அதனுடைய மென்மையான கால்களால் அங்கிருந்த மாதுளை மரத்து மேலே அமர்ந்தது. அது அந்த வெட்டுக்கிளியின் சந்தோஷமான பாட்டையும் துள்ளி குதிப்பதையும் ஆச்சரியத்தோடு பார்த்தது. அட, அந்த வெட்டுக்கிளி எவ்வளவு அழகாக பாட்டு பாடுது. இதை கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. அந்த வெட்டுக்கிளி கூட நம்ம எப்படியாச்சும் தோழி ஆயிடணும் அப்படின்னு அந்த சின்ன குருவி அதனுடைய மென்மையான ரெக்கையை அசைச்சிக்கிட்டு வெட்டுக்கிளிக்கிட்ட போனது. வணக்கம் வெட்டுக்கிளி யாரே, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக பாடுறீங்க. உங்கள் பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது போல் ஒரு அழகான பாட்டை நான் கேட்டதே இல்லை அப்படின்னு அந்த சின்ன குருவி வெட்டுக்கிளிக்கிட்ட பேச்சு கொடுத்தது. ஓ, நீங்களா? வணக்கம் சின்ன பறவையாரே. ஆமாம், எனக்கு பாட்டு பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த காட்டு பகுதியிலையும் இந்த அழகான வெயிலையும் பார்த்தீங்களா, இப்படி ஒரு அழகான இடத்துல இருந்துக்கிட்டு பாட்டு பாடலைன்னா எப்படி? அப்படி வெட்டுக்கிளி அந்த சின்ன குருவியை பார்த்து கேட்டது. ஆமாம், இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமாகவும் அழகாகவும் இருக்குது. நீங்கள் எப்படி இப்படி சந்தோஷமாக இருக்கீங்கன்றது இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் நான் உணர்கிறேன். உங்களை நான் சந்தித்ததை ரொம்பவே பெருமையாகவும் ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் எண்ணுறேன். ரொம்ப நன்றி சின்ன பறவையே. நிச்சயமாக வாழ்க்கை ரொம்பவே சின்னது. நம்ம எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும், பாட்டு பாடணும், விளையாடணும், அழகாக இயற்கையையும் ரசிக்கணும். நீங்கள் சொல்கிற வார்த்தை என் மனசை ரொம்பவே பாதிக்குது. நீங்கள் சொல்கிறது ரொம்பவே சரியாக இருக்குது. நானும் இனிமேல் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுறேன். இதன் பிறகு என்னுடைய அப்பா அம்மா கிட்ட சண்டை போட மாட்டேன். என்னுடைய பள்ளியிலையும் என்னுடைய நண்பர்கள்கிட்டையும் சண்டை போட மாட்டேன். எப்பொழுதுமே உங்களை போல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன்.
இப்படி வெட்டுக்கிளியும் அந்த குட்டி குருவியும் பேசிக்கிட்டாங்க. அன்னிலிருந்து வெட்டுக்கிளியும் குட்டி குருவியும் நல்ல நண்பர்களும் ஆகிட்டாங்க. அந்த பழைய நினைவுகளை நினைச்சு பார்த்தாலே ரொம்ப சுகமாக இருக்கு. நீயும் நானும் சின்ன வயசில் எவ்வளோ குறும்புத்தனம் பண்ணியிருப்போம். நான் உன்னை முதல் முறை பார்க்கும்போது நீ ரொம்பவே குட்டியாக க்யூட்டாக அழகாக இருந்த. நீ சொன்னது சரிதான் குட்டி குருவியே. நானும் உன்னை முதல் முறை பார்க்குறப்போ ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தேன். அப்போ இருந்தது போலவே நம்ம லைஃப் லாங் நல்ல நண்பர்களாக இருக்கணும். இதன் பிறகாச்சு நீ என்னை காக்க வைக்காமல் சீக்கிரமாக வந்து என்னை பார்க்கணும். இப்படி வெட்டுக்கிளியும் குட்டி குருவியும் உரையாடி சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.